அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் பேக் டு மாமிஸ் கிச்சன். எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க, ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படின்னு. ஸோ எனக்கு தான் டைம் இல்லை. இன்றைக்கி வந்து நான் ஃப்ரிட்ஜ் டூர் தான் போட போகிறேன். வாங்க என்னோடய ஃப்ரிட்ஜில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன், எப்படிலாம் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக பாக்ஸு எதுவுமே நான் வாங்கலை. வீட்டில் எந்த பாக்ஸ் இருக்குதோ அதுலேயே வச்சு நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் மேலே ஃப்ரீசர் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இந்த ஐஸ் க்யூப்லாம் வைப்போம்ல, அதில் வந்து பப்பாயா தான் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன் மட்டனுக்கெல்லாம் போடுறதுக்காக. மட்டன் நல்லா வெந்துடும். ஸோ அதுக்காக நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டப்பாவில் பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப் வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் என்ன வச்சுருக்கேன்னா ஐசிங் சுகர் தான் வச்சுருக்கேன். ஏன்னா நான் ஐசிங் செய்யும் போதெல்லாம் அது எனக்கு யூஸ் ஆகும். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் நக்கெட்ஸ் தான் வச்சுருக்கேன். முன்னாடியெல்லாம் என்னோடய பசங்க வந்து நிறையா சாப்பிடுவாங்க. இப்போ அந்தளவுக்கு சாப்பிட்றதில்ல. அதனால் நான் வாங்குறதும் இல்லை. கொஞ்சமாக இருந்துச்சு, அது ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். அந்த டப்பாவில் சிக்கன் போன்லெஸ் தான் வச்சுருந்தேன். இந்த டப்பாவில் வந்து நான் வந்து கார்ன் தான் வச்சுருக்கேன். இந்த சின்ன டப்பாவில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா, நான் வந்து பிஸ்தா வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏதாச்சும் நம்ம வந்து ஸ்வீட்டு செஞ்சு அதில் போடுறதுக்கு. இந்த டப்பாவில் பார்த்திங்கன்னா கேரமல் பாதாம் தான் வச்சுருக்கேன். இதுவும் ஸ்வீட்டில் போடுறதுக்கு. இது என்ன அப்படின்னாக்கா சிக்கன் பர்கர் செய்கிறதுக்காக சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பச்சை பட்டாணி, அதை ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தான். நான் தேங்காய் கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். அதுக்காக தேங்காய் வந்து கீனி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து துருவின தேங்காய். இது வந்து சிக்கனு. இந்த பையில் இருக்கிறது என்னண்டாக்கா இறால் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிக்கன் பிரெஸ்ட்டு நான் வந்து இதில் 2 பாக்கெட் வாங்கி வச்சுருக்கேன். ஒன்று வந்து பிரிக்காத பாக்கெட்டு கீழே இருக்குது. இது வந்து சிக்கன் தைஸு. இது வந்து ரெடிமேடு பரோட்டா. இது வந்து என் பொண்ணுக்கும் என் பையனும் சாப்பிடுவாங்க. எப்போயாவது வந்து தோசை மாவு இல்லை அப்படின்னா அது யூஸ் பண்ணுவேன். இது வந்து பிரிக்காத ஒரு சிக்கன் பிரெஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கனாக்கா ஐசிங் செஞ்சது பேலன்ஸ் இருக்குது. ஸோ அதை வந்து ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மட்டன் இருக்குது. இதுவும் தேங்காய் தான். தேங்காவை தான் நான் இதில் பேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னா இதுவும் ஐசிங் தான். இது என் பையனுக்கு பொண்ணுக்கெலாம் தெரியாது. தெரிஞ்சிச்சுன்னா ஜூஸ் போட்டு குடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து சிக்கன் வந்து கீமா வாங்கி வச்சுருந்தேன். பாதி யூஸ் பண்ணிட்டேன், பாதி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்சு ஃப்ரை. லாஸ்ட்டாக முடிகிற டயத்தில் நான் வந்து இந்த மாதிரி டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருவேன். இது வந்து வடை மாவு வந்து நேற்று தான் அரைச்சேன். பாதி எடுத்து வச்சுருவேன். இது வந்து அப்புறமா யூஸ் பண்ணுறதுக்காக நான் வந்து ஐஸில் வச்சிடுறது. இது வந்து மீன். நான் வந்து நெத்திலி மீனும் நக்ரூர் மீனும் வாங்கியிருந்தேன். ஸோ அது வந்து அப்படியே இருக்குது. இது எல்லாமே தான் ஃப்ரீசரில் இருக்குது. அதுக்கப்புறம் டோரில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கருவாடு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, கொடுவா கருவாடு. அதுக்கப்புறம் யூஸ் பண்ண சிக்கன் 65 மசாலா, அதை வந்து நான் அதில் தான் வச்சுருப்பேன் ஃப்ரீசரில். அதுக்கப்புறம் ரசப்பொடி, அத்திப்பழம் வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா பாதாம் பிசின் தான் வச்சுருக்கேன். இது வந்து போன வருஷம் நான் வாங்கியிருந்தேன். இப்போ இந்த வருஷம் நோம்பில் எல்லாம் சரியாயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இது வந்து பிஸ்தா தான். பிஸ்தா வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் பப்ஸு பேடு. இது வந்து பிரியாணி இலை ஊர்லேருந்து வந்துருந்துச்சு. இந்த இலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து கீ ரைஸு பிரியாணிக்கெல்லாம் செஞ்சாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த ஸ்மெல்லு. ஸோ அதனால் வீணாயிடும் அப்படிங்கிறதுனால நான் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். இந்த பாக்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சோளம் தான். 3 பாக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் 3 பாக்கெட் சீஸு வச்சுருக்கேன். இது எல்லாமே தான் மேலே இருக்குது. இப்போ கீ ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ட்ரேயில் என்ன வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா அந்த ஐஸ் க்யூப்லாம் போடுற ட்ரேயில் தான் நான் வச்சுருக்கேன். இது எல்லாமே ஃபுட் கலர், கேக்குக்கு உள்ள ஃபுட் கலரு, அதுக்கப்புறம் குங்குமப்பூ, அது எல்லாமே தான் இருக்குது. இதெல்லாம் எப்போயாவது யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், வெளியில் வைக்க மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா இது வந்து சீஸ் க்ரீமு. அதுக்கப்புறம் இது வந்து சிக்கன் 65 மசாலா, அது வந்து ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சாக்லேட் சிப்ஸு.
எப்பயாவது தானே யூஸ் பண்ணுவோம், அதனால் வெளியில் வச்சா வீணாயிடும் அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட் சாக்லேட்டு கேக் ஏதாவது செய்யறதுக்காக மேலே போடுறதுக்கு நான் துருவி வச்சுருந்தேன். அது வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இந்த பாட்டிலில் வந்து ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மில்க் மேடு எப்போதுமே என்கிட்ட இருக்கும், ஏன்னா எல்லாத்துக்கும் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ பாதி காலி ஆகிடுச்சு, பாதி இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து மொச்சக்கொட்டை வந்து வெளியில் வச்சா பூச்சி வச்சிரும் அப்படிங்கிறதுனால நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது வந்து ட்ரை ரோஸ் வச்சுருக்கேன், இந்த ஸ்வீட்லாம் செய்யறதுக்கு அதுக்கு போடுறதுக்காக. இது வந்து ஊர்லேருந்து வந்த மசாலா, அதனால் இது எல்லாமே உள்ளே இருக்குது. மல்லித்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் இது எல்லாமே. இப்போது அடுத்த ட்ரேயில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து பீஸா சாஸு 2 பாட்டில் ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதுதான் வாங்கியிருந்தேன். இது வந்து பிரிக்காத பாட்டிலு, அதனால் நான் அந்த சைடு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சாக்லேட் சிரப்பு, இது வந்து பசங்க ஐஸ்கிரீம்லலாம் ஊற்றி சாப்பிடுவாங்க. இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னா செர்ரி பழம், இது வந்து ஏதாவது கேக் அந்த மாதிரி செய்யறதுக்காக வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து மைனஸ் வந்து செஞ்சுருந்தேன், ஸோ அதில் பேலன்ஸ் இருந்ததை ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுருக்கேன். இது வந்து புளி, அது வந்து ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். இது வந்து க்ரீமு, ஸ்வீட்லாம் செய்யறதுக்காக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பட்டரு காலி ஆகிடுச்சு, கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த பட்டர் பார்த்திங்கனாக்கா நான் இதில் வந்து கார்லிக்கு, அதுக்கப்புறம் மல்லி இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய பசங்களுக்கு வந்து ப்ரெட்டில் வச்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுவும் சீஸ் க்ரீம் தான், குனாஃபாலாம் செய்யலாம். இது வந்து தக்காளி பேஸ்ட்டு வாங்கி வச்சுருக்கேன். இதுவும் க்ரீம் வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒயிட் சாக்லேட்டு, இது எப்போயாவது தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் நல்லா பேக் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாக்லேட் தான். இப்போது அதுக்கும் கீழே உள்ள ட்ரேயில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து தக்காளி. எப்போதுமே நான் தக்காளி வச்சதுக்கப்புறம் இது மாதிரி மேலே ஒரு கிளாத் போட்டு மூடி வச்சுருவேன். அப்போ வந்து வீணாகாத இருக்கும். என்கிட்ட தக்காளியும் வெங்காயமும் எப்போதுமே நிறையா வாங்கி வச்சுருப்பேன். இது வந்து மைனஸு, ஹம்மூஸ் எல்லாம் செய்வோம்ல, அதுக்கு போடுற தஹீனா இது இருக்குது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் தான். இது வந்து பிளாக் பெப்பர் போட்டது, இது நல்லாயிருக்கும், அதனால் இது வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து சாண்ட்விச் ஸ்ப்ரெட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து சீஸ் க்ரீமு, குப்பஸ்லலாம் வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது வந்து ஆனியன் பவுடரு, இது எப்போயாவது யூஸ் பண்ணுறதுனால இதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது ஊர்லேருந்து மிளகாய் தூள் அரைச்சிட்டு வந்தது, வெளியில் வச்சா கலர் மாறிடும் அப்படிங்கிறதுனால ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது பானிபூரிலாம் செய்யணும் அப்படிங்கிறதுனால இந்த மிக்சர் எப்போதுமே ஃப்ரிட்ஜில் இருக்கும், வாங்கி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது யூஸ் பண்ண பீஸா சாஸு, அதனால் இது இந்த இடத்துல வச்சுருக்கேன். இது வந்து ஜிஞ்சர் பவுடரு, இது மல்லித்தூள் நிறையா இருந்துச்சு, பாதி எடுத்து கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வச்சுருக்கேன். இது வந்து கார்லிக் பவுடரு, இது வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்து ஒரு டப்பாவில் வெளியில் வச்சுருக்கேன். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதுக்கும் கீ ட்ரேயில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து எக்கு வைக்கிறது தான், பட் நான் வந்து சாக்லேட் வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே எல்லாமே ஓப்பன் பண்ண சாக்லேட்டு, வாங்கின சாக்லேட்டு இது எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண சீஸ் தான் கொஞ்சமாக இருக்குது, அது வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கீழே வச்சுருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ் மில்க்கு, மாவு இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கேன். இது 2 டப்பாலையுமே மாவு தான் இருக்குது. இது வந்து ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், ஏன்னா இப்போ வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கொஞ்சம் கோல்டாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். பாதி வெளியில் இருக்குது. இது நன்னாரி வேரில் வந்து நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும் ஜூஸ் போட்டு குடித்தா. அதுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இது வந்து ஊறுகாய். இந்த டப்பாவில் என்ன வச்சுருக்கேன்னா மல்லிக்கீரை தான் வச்சுருக்கேன். இது போல் டிஷ்யூ போட்டு வைங்க, 1 வாரம் ஆனாலும் வந்து வீணாகவே ஆகாது. இது போல் டிஷ்யூ போட்டு வச்சாக்கா. இந்த டப்பாவில் வந்து புதினா வச்சுருக்கேன், இதுவும் அதே மாதிரி தான் டிஷ்யூ போட்டு வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னாக்கா பச்சை மிளகா தான் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம டிஷ்யூ போட்டு வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த டப்பாவில் என்ன இருக்குன்னாக்கா தயிர் தான், இன்னும் ஓப்பனே பண்ணல, இப்போ தான் வாங்கினது. இங்கே வந்து தயிர்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா கெட்டியாக இருக்கும்.
இந்த பாக்ஸில் என்ன போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து ஒரே பாக்ஸு தான், செப்பரேட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். சின்ன லெமன் வாங்கி வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் மாங்காய், பெரிய லெமனு, குக்கும்பரு, இதெல்லாம். லெமன் வந்து டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனால இப்படி எடுத்து வச்சுருக்கேன், நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால. அதுக்கும் உள்ளே வந்து நான் வடை மாவு அரைச்சி வச்சுருக்கேன்னு சொன்னல, அதுதான். இன்றைக்கி நைட்டு வந்து வடை செய்யணும், ஸோ அதனால் வெளியில் வச்சுருக்கேன் இதை பாதி. அதுக்கப்புறம் ரவா வந்து வெளியில் வச்சோன்னா பூச்சி வச்சிடுது அப்படிங்கிறதுனால நான் எப்போதுமே ரவா வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைப்பேன். வெஜிடபிள் பாக்ஸில் வந்து வெஜிடபிள் தான் ஃபுல்லாக இருக்குது. அதில் காலிஃப்ளவரு, அப்புறமா வந்து கேரட்டு, சொரைக்காய், நிறையா வெஜிடபிள்ஸ் தான் இருக்குது, கேப்சிகம், அது எல்லாமே இருக்குது. இப்போ ஃப்ரிட்ஜ் டோரில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட்டு உள்ளதில் எல்லாமே எக் இருக்குது, அது பத்தில் அப்படிங்கிறதுனால கீழே உள்ள ட்ரேலையும் எக் வச்சுருக்கேன். இந்த சைடு என்ன வச்சுருக்கேன்னாக்கா இது வந்து சில்லி சாஸு, அதுக்கப்புறம் மஸ்டர்டு சாஸு, அதுக்கப்புறம் வந்து கோனும் வச்சுருக்கேன், நான் அதை எடுத்து காமிக்கல. இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து பார்பிக்யூ சாஸு, அதுக்கப்புறம் சோயா சாஸு, இது வந்து யூஸ் பண்ண தக்காளி பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பிஸ்தா, இது வந்து பரங்கி விதை, ஸ்வீட்டுக்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும், அதனால் வாங்கி வச்சுருக்கேன். இது வந்து கெச்சப்பு, பீஸா, கேஎஃப்சி, பர்கர் இதெல்லாம் சாப்பிடும்போது இது கொடுப்பாங்க. இது வந்து நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன், ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விடலான்னு. இப்போது இந்த ட்ரேயில் என்ன வச்சுருக்கேன்னா ஏலக்காய் ஜூஸ் தான் இது. இது வந்து தண்ணியில் இல்லை பாலில் அந்த மாதிரி கலந்து குடித்தா நல்லாயிருக்கும் அந்த ஜூஸு. அதுக்கப்புறம் பேஷன் ஃப்ரூட் ஜூஸ் தான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த ஜூஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து டொமேட்டோ சாஸு, அதுக்கப்புறம் மைனஸ் தான் இது முடிய போது, கொஞ்சோண்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸு, நம்ம வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அது. அதுக்கப்புறம் இது வந்து சில்லி சாஸு, இது வந்து என் பொண்ணோட ஃபேவரெட்டு, இது வந்து ஊர்லேருந்து வந்தது. அதுக்கப்புறம் ரோப்சான், இது வந்து ஜூஸ்லாம் போட்டு குடிக்கலாம், ஸோ அதனால் இது வாங்கி வச்சுருக்கேன். இந்த மில்க் வந்து லாங் லைஃப் மில்க்கு, இது வந்து எப்போயாவது யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வாங்கி வச்சுருப்பேன். இந்த டப்பாவில் என்ன இருக்குது அப்படின்னாக்கா கருவேப்பிலை தான் இருக்குது. இந்த கருவேப்பிலை வாங்கி 1 வாரம் ஆகுது, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எனக்கு இது போல் டப்பாவில் இந்த கருவேப்பிலை போட்டு வச்சாக்கா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, அதனால் நான் இந்த டப்பாவில் தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாத்துலேயுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் போடுற கவர் தான் போட்டிருக்கேன், பட் நான் அதை வந்து வீடியோ எடுக்கலை. எல்லாத்துலேயுமே கவர் போட்டதுக்கப்புறம் தான் நான் அந்த டப்பாலாம் எல்லாமே வச்சுருக்கேன், இல்லைன்னா ஸ்க்ராட்ச் ஆகிடும். அவ்வளோதான் என் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜ் டூர் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Bye.